வெல்கம் டு மை சேனல். நம்ம தையல் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நண்டுக்காலை தூக்கி வச்சுக்கணும். நண்டுக்காலை ஏன் தூக்கி வைக்கணும்னா இந்த ஊசி வந்து மொட்டையாயிரும். நம்ம துணி இல்லாமல் தைக்கும் போது ஊசி மொட்டையாயிரும். அதனால் நம்ம நண்டுக்காலை தூக்கி வச்சுக்கிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீல் எப்படி மெதுவாக நம்ம இருக்கிற பக்கமே பார்த்து சுற்றணும். மெதுவாக சுற்றணும். மெதுவாக இப்படி சுற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். மெதுவாக தைக்க ஆரம்பிக்கணும். கால் பாருங்கள் பெடலில் எப்படி இருக்குன்னு. கால் பாருங்கள் இப்படி மெதுவாக அசைக்கணும் காலையும். நிப்பாட்டும் போது வீல் எப்படி லைட்டாக பிடிச்சிட்டு நிப்பாட்டிக்கலாம். அடுத்து இதே மாதிரி தைக்க ஆரம்பிக்கணும். இந்த வீல் வந்து ரிவர்ஸில் பெயரக்கூடாது. ரிவர்ஸில் போனால் நூலெல்லாம் கட் ஆயிரும். அதனால் ரிவர்ஸில் பெயரக்கூடாது. நம்ம இருக்கிற பக்கமே பார்த்து வீல் சுற்றிட்டே வரணும். நல்லா தைக்க ஆரம்பித்த பிறகு ஸ்பீடு கொண்டு வரலாம். அது வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக தைச்சி பழகிறது நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுனா இந்த வீல் வந்து கரெக்டாக இதை மாதிரி சுற்றி வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நூல் போட்டு தைச்சி பழகலாம். இப்போ நூல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நூல் போடுறதுக்கு முன்னாடி பாபினில் நூல் சுற்றிக்கிடணும். இந்த மாதிரி எடுத்து 2 சுற்றி சுற்றிட்டு இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி நூல் சுற்றிக்கிடணும். இது பாபின் கேஸு. பாபின் இதில் வச்சுட்டு இந்த மாதிரி நூலை போடணும். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஷட்டில் இருக்குது. ஷட்டிலில் ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்டில் இது நடுவில் பாபின் வர்ற மாதிரி வைக்கணும். கரெக்டாக ஃபிட் ஆகாத வரைக்கும் வச்சுக்கிடணும். அடுத்து நூல் இப்படி போடணும். நூல் போட்டுட்டு பாபினில் உள்ள நூல் வெளியே வர மாதிரி இப்படி லைட்டாக எடுத்துக்கிடணும். துணி தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணுறது வரைக்கும் நம்ம இப்படி ஒரு டம்மி துணியில் 2ஆக மடித்து தையல் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வர அளவுக்கு தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் இதே மாதிரி தைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி தச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். தையல் ஸ்ட்ரைட்டாக வர்றது வரைக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தையல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு தையல் தொடங்கும் போதும் முடிக்கும் போது நம்ம நாட்டு தையல் போடணும். அதையும் பார்த்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பின்னாடி இழுத்து எடுக்கணும். பின்னாடி இழுத்து இதை மாதிரி எடுக்கணும். நண்டு காலை தூக்கி பின்னாடி இழுத்து இந்த மாதிரி எடுக்கணும். இதுதான் நாட்டு தையல். அதே மாதிரி முடிக்கும் போதும் நம்ம நாட்டு தையல் போடணும். ஒரு தையல் தொடங்கும் போதும் முடிக்கும் போது நாட்டு தையல் போடணும். முடிக்கும் போது எப்படி நாட்டு தையல் போடுறதுங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பின்னாடி எடுத்து நாட்டு தையல் போடணும். இந்த மாதிரி தையல் முதல்ல தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா துணியில் தைக்க ஆரம்பிக்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.